मेरे दीपक जल इनिமையான दीपक जल कवित्री परिचय। मधुर मधुर मेरे दीपक जल नाम कविता श्रीमती महादेवी वर्मा की है। श्रीमती महादेवी वर्मा कविதை இது। आप अनुपम लेखिका भी थी। அவங்க வந்து ஒரு தனித்துவமான ரைட்டர்। आपकी कविता में उनका अपना दुख और गद्य में पूरे समाज की वेदना है। இவங்களோட கவிதையில் தன்னோட துக்கத்தை பற்றியும் உரைநடையில் வந்து சமூகத்தை பற்றின வேதனையும் எழுதியிருப்பாங்க। कविता परिचय। कवयित्री अपने पति से बिछुड़ गई है। कवयित्री வந்து தன்னோட ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சிருக்காங்க। पति की प्रतीक्षा में वे जलती रहती है। ஹஸ்பண்டை வந்து எதிர்பார்த்து காத்திருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க। कवयित्री दीपक के बहाने अपनी पीड़ा को व्यक्त करती है। விளக்கு மூலமா கவயித்ரி வந்து விளக்கு மூலமா தன்னோட வருத்தத்தை வெளிப்படுத்துறாங்க। कविता का सारांश। कवयित्री महादेवी कहती है कि हे मेरे दीपक तुम जलते रहो। कवयित्री महादेवी वर्मा சொல்றாங்க, हे விளக்கே நீ எரிந்து கொண்டே இரு। तुम हर क्षण हर दिन जलते रहो। ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நாளும் எரிந்து கொண்டே இரு। तुम जलकर प्रियतम के आने के पथ पर प्रकाश बिखेरते रहो। நீ எரிந்து கொண்டே கணவர் வரும் வழியை வெளிச்சத்தை பரவ விடுவாயாக। महादेवी जी कहती है कि हे दीपक அவங்க சொல்கிறாங்க, விளக்கே तुम धूप बनो और सौरभ फूलते रहो। நீ வெயிலா இருந்து நறுமணத்தை பரவவை। तुम्हारा शरीर गलता है உன்னோட உடம்பே உருகிட்டு இருக்கு। तुम उसे गलने दो நீ அதை உருக விடு। तुम प्रकाश देते रहो நீ வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இரு। तुम हमेशा प्रकाश देते रहो நீ எப்பொழுதும் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டே இரு। इस तरफ जलने और गलने के कारण तुम्हें प्राण हानि का भय रहता है। இது போல எரிந்து கொண்டே இருப்பதனாலும் உருகி கொண்டே இருப்பதனாலும் உனக்கு உயிர் மரண பயம் வந்து உன்னை வந்து ஆட்டுவிக்கும்। फिर भी तुम खुशी के साथ जलते रहो இருந்தாலும் நீ சந்தோஷத்துடன் எரிந்து கொண்டே இரு। इस दुनिया में जो भी ठंडे और कोमल हैं वे तुमसे ज्वाला मांगते हैं। இந்த உலகத்தில் எது வந்து குளுமையாகவும் சாஃப்டாகவும் இருக்கோ அது உங்ககிட்ட தீப்பிழம்பா கேட்குது। संसार रूपी पतंग कहता है कि உலகன்ற அந்த காத்தாடி சொல்லுது, तुमसे मिलकर स्वयं जल जाना चाहता है உன்னோட சேர்ந்து எரியணும்னு சொல்லிட்டு விரும்புது। मगर एक मेरे वश में नहीं है ஆனால் இது என்னோட வசம் இல்லை। हे दीपक विलके सहानुभूति के इन शब्दों को सुनकर स्वयं कामते हो। அனுதாபன்ற இந்த வார்த்தையை கேட்டு நீயே வந்து நடுங்குற। तुम कामते ही सही जलते हो நீ நடுங்காதே கரெக்டாக வந்து நீ எரிந்து கொண்டே இரு। हे विलके तुम एक ना समझो कि अकेले तुम ही जलते हो நீ இதை பற்றி யோசிக்காதே தனியாக நீ எரிந்து கொண்டு இருக்கிறாய் என்று। ऊपर आकाश में अनगिनत दीप तेल के बिना जलते हैं மேல ஆகாயத்தில் கணக்கில் அடங்காத விளக்குகள் எண்ணெய் இல்லாமல் எரிந்து கொண்டிருக்கின்றன। சாகர் படா ஒரு பானி சே பராக கடல் பெரியது தண்ணீர் முழுவதும் இருக்கிறது। फिर भी उसके नीचे बड़बानल जल रहा है இருந்தாலும் அதற்கு கீழே நெருப்பு பிழம்பு எரிந்து கொண்டிருக்கிறது। बादल के अंदर भी बिजली जलती रहती है மேகத்துக்குள்ளும் மின்னல் வந்து இருக்குது। हे दीपक तुम दुख में अंसे अंसे जलो। हे விளக்கே நீ துக்கத்திலும் சிரித்து கொண்டே எரிந்து கொண்டிருப்பாயாக। पेड़ बाहर से हरा भरा दिखाई देता है மரம் வந்து வெளியே பார்க்கறதுக்கு பசுமையாக இருக்கிற மாதிரி தெரியுது। மகர் உன்கி ஜடு மே ஜுவாலா ஜல்தி है ஆனால் அதனோட வேரில் வந்து சுடர் எரிந்து கொண்டிருக்கிறது। பூமி கே ஹிருதய மே பி ஆக் ஜல்தி रहती है பூமியோட ஹிருதயத்திலும் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது। हे दीपक तुम प्रकाश बिगाते हुए जलो விளக்கே நீ வெளிச்சத்தை சிதறடித்து கொண்டே எரிவாயாக। मेरी लंबी सांसों के कारण तुम मत डरो என்னோட நீளமான மூச்சு காற்றை பார்த்து நீ பயப்படாதே। मैं अपनी पलकों को अंचल बनाकर तुम्हें छिपाए बैठी हूँ நான் என்னோட கண் இமைகளை முந்தானையாக நினச்சி அதை வந்து மறைத்து கொள்வேன்। तुम बुझ ना जाओगे நீ அணைய மாட்டாய்। तुम सहज रूप से जलते रहो நீ சகஜமாக எரிந்து கொண்டே இருப்பாயாக। कवयित्री दीपक से कहती है कि लघु चीज़ों की ही सीमा होती है
கவித்ரி விளக்க பார்த்து சொல்கிறாங்க, சிறிய பொருள்களுக்கு எல்லை இருக்கும். தும் லகு நெகி ஹோ, நீ சிறியதல்ல. தும் மகான் ஹோ, நீ கிரேட். தும் அனாதி ஹோ, நீ நித்தியமானவன். இஸ்லியே கடியா மத்கினோ, நீ வந்து கடிகாரத்தை பார்த்து எண்ணாதே. தும் கபி ना बुझोगे क्योंकि मैं अपनी आंखों के आंसुओं से तुमको भरती रहूंगी. நீ எப்பொழுதும் அணைய மாட்டாய், ஏனென்றால் நான் என்னுடைய கண்களுடைய கண்ணீரால் உன்னை தாங்குவேன். மேரே ஹான்சு கபினா ருக்கேங்கே, என்னுடைய கண்ணீர் எப்பொழுதும் தடைப்படாது. அவர் துண்டி கபினா புஜோகி, நீயும் அணைய மாட்டாய். ஹே மேரே தீபக், ஹே மேலே விளக்கே, ஆன்சு ரூபி தேல் கே சஹாரே தும் ஜல்தே ரஹோ, கண்ணீர் என்ற எண்ணெயால் நீ எரிந்து உதவியால் கண்ணீர் என்ற எண்ணெயின் உதவியால் நீ எரிந்து கொண்டே இருப்பாயாக. தும் அசீம் ஓ, நீ எல்லையற்றவன். அவர் துமாரா பிரகாஷ் கபினா மிட்னேவாலாக, உன்னுடைய வெளிச்சம் எப்பொழுதும் முடிவதில்லை. மை அவர் தும் நயே கேள்கேளிங்கே, நீயும் நானும் ஒரு புதிய விளையாட்டை விளையாடுவோம். தும் அந்த கார்மே அப்பனை பிரகாஷ் சே சித்திர கிஞ்சோ, நீ இருட்டில் ஒரு வெளிச்சம் என்ற வரைபடம் வரைவாய். தும் ஜல்கர் ஜித்தனா ஷீனு ஹோத்தே ஓ, நீ எரிந்து எத்தனை பலவீனமாவாயோ. பிரியத்தம் சே மின்னே கா சமை உத்னாஹி ஜல்தி ஆ ஜாயேகா, நான் என்னுடைய கணவரை மீட் பண்ணுற அந்த டைமும் எனக்கு சீக்கிரமாக அமையும். உஸ் மதுர் மில்னே கே சமய தும் பிரியத்தம் கி மதுர் முஸ்கான் கே சாத் குல் மில்கர் மிட்டு ஜாவோ, அந்த இனிமையான சேரும் காலம் வந்தவுடன் பிரியத்தம் கி மதுர் முஸ்கான், அன்பானவரின் இனிமையான புன்னகையுடன் குல் மில்கர் உருகி கரைந்து இல்லாமல் போய்விடுவாயாக. மிட்டு ஜாவோ விசேஷ்தா கோயி ரோக்கர் அப்படி வேதனா ஹல்கா கர் லேத்தாக, சிலர் அழுது தன்னோட வேதனையை வந்து லேசாக்கிப்பாங்க. और कोई भगवान का आसरा लेकर अपना दुख भूलता है, சிலர் வந்து பகவானோட ஹெல்ப்பால் தயவால் தன்னோட துக்கத்தை மறப்பாங்க. கவேத்ரி கீத் காக்கர் अपना दुख हल्का कर लेती है, கவியத்ரி வந்து பாட்டு பாடி தன்னோட துக்கத்தை லேசாக்கிறாங்க. इसलिए कविता की हर पंक्ति वेदना से भीगी है, இதனால் கவிதையினுடைய ஒரு வரியும் வேதனையில் நனைந்திருக்கிறது.